ஹலோ மக்களே, வணக்கம் வந்தனம். நீங்க இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மிடில் ஏஜ், ஒரு புதிய vlog கொண்டு. இதுல நாங்க உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்வீட் ஒன்று செய்து காட்ட போறோம். அந்த ஸ்வீட்டோட இன்கிரீடியன்ஸ் இதுதான். அதுக்கு பிறகு என்ன செய்ய போறோம்னு நீங்க பாருங்க. இன்கிரீடியன்ஸ் இதோ. எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கும் சமையலுக்கும் ரொம்ப தூரம். முட்டையெல்லாம் கத்தியால வெட்டுறீங்க. இதை நானே பார்த்து நானே இன்கிரீடியன்ஸ் சொல்றேன். நீங்க போங்க. தேங்க்யூ. யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ, இந்த ஊர் செய்த தவமோ, மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன். அடிவேர் தந்த வேர்வை. ஹாய் மக்களே, ஸோ நாங்கள் vlog-க்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது ஒரு ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு டெசர்ட். ஸோ வளமையாக இந்த மருமகள் எல்லாமே நாளையில் மாமியார் மாமனாருக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கத்தான் பார்ப்பாங்க. மாமியார் மருமகள் மட்டும் இல்லை, மறக்கக்கூடாது எங்களோட குட்டி ஃபேன்ஸ் கூட இதை வீட்டில் செய்யலாம். ஆனால் அம்மாமார் கொஞ்சம் அடுப்புக்கிட்ட இருக்க மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இதுக்கு என்னென்னா, நாங்கள் நார்மலான நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிற பிஸ்கட் புடிங் மாதிரி பட்டர், சுகர், இந்த பிளெண்டர், கிரைண்டர் இதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளாகவே செய்யலாம். ஸோ நாம் இன்க்ரீடியன்ஸ் பார்த்துட்டு வரலாமா? ஃப்ரெஷ் மில்க் 1 லிட்டர், டார்க் சாக்லேட் இல்லாட்டி குக்கிங் சாக்லேட் எடுக்கலாம் ஒரு 200 grams, கொக்கோ பவுடர் 5 டேபிள் ஸ்பூன், சீனி தேவையான அளவு, இப்போ உங்களோட பொறுத்த வகையில் சீனி எடுக்கலாம். பிஸ்கட்ஸ், நான் இந்த பிஸ்கட்ஸ் நார்மல் பிஸ்கட்ஸ் பாவிச்சுக்கிறேன், ஸ்வீட் பிஸ்கட்ஸ். உங்களுக்கு மாறி விருப்பம்னா மாறி, இல்லாட்டி நம்ம ஸ்ரீலங்காவில் ஹவாயின் குக்கீஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ரெசிபிக்கு. காஷ்யூ நட்ஸ், இது கார்ன் ஸ்டார்ச் இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் ஒரு 4 டீஸ்பூன். அண்ட் இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், நான் நெஸ்கஃபே பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன் 4 டீஸ்பூன்ஸ். அதோட 25 ml தண்ணி, சும்மா டேப்பில் பிடிச்ச நார்மல் தண்ணி. நம்ம புடிங்க செய்ய ஒரு சட்டி அண்ட் ஒரு இது என்ன சொல்கிறது, பீட்டர், ஹேண்ட் பீட்டர். புடிங்க செட் பண்ண ஒரு வடிவான ட்ரே. ரைட், ஸோ நீ எங்க வர? திரும்பவும் கச்சி சேரவா? கச்சி சேர? இது என்ன டான்ஸ்? இது அந்த பொம்பளை ஆடுறது இப்ப ட்ரெண்டிங் பாட்டு கச்சி சேர. அது அந்த பொண்ணு ஆடுறது மட்டும் தான் பாத்தீங்களா? ஏன் அந்த பையன் ஆடுறது பாக்கலையா? ஆம்பளை சேர? பர என்னது? ஆளா பர. ஸோ நம்ம பேனை ஹீட் பண்ணிக்கிட்டு அதில் பாலை ஊற்றும். பால் நல்லா திக்காக காட்டியும் ஹீட் பண்ண விடும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஓரளவு ஹீட் ஆகிட்டு வருது. இந்த டைமில் நாங்கள் இந்த குக்கிங் சாக்லேட் டிரெக்டாக பால்லே ஆட் பண்ணலாம். நாங்கள் வேறே அதை பாயில் பண்ண தேவையில்லை, டபுள் பாயிலிங் அது இது ஒன்றும் தேவையில்லை. ஜஸ்ட் டிரெக்ட்லி பாலுக்குள்ளே எல்லாம் சாக்லேட்டே கொட்டுங்க. கொட்டி அடுப்புக்கிட்டே இருங்க. கீப் மிக்சிங். இந்த சாக்லேட் உருவாக்குல ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. ஸோ இப்போ சாக்லேட் எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இதில் கோகோ பவுடர் ஆட் பண்ணலாம் டிரெக்டாக. ஓகே, இதையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
உங்களுக்கு இப்போ அங்கே டார்க் சாக்லேட் கிடைக்கலண்டா நார்மல் மில்க் சாக்லேட் பாய்க்கலாம். ஆனால் அப்போ கொக்கோ பவுடர் கூட போடுங்க. ஸோ கொக்கோ பவுடரும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் இன்ஸ்டன்ட் காஃபி 1 2 ஒரு 2.5 டீஸ்பூன் ஆட் பண்ணேன். மிச்ச காஃபிக்கு வேலை இருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ். ஓகே, அடுத்தது சுகர். ஸோ சுகர் வந்து உங்களோட ஸ்வீட் லெவல் பார்த்து போடுங்க. இப்போ நான் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றது இல்லை, ஸ்வீட் லெவல் குறைவு. ரொம்ப ஸ்வீட்டாக விரும்புங்களா கூட ஆட் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் மில்க் சாக்லேட் பாவிச்சா அப்போ கூட சுகரை கம்மியாக போடுறது நல்லா. ஸோ நான் இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த பால் திக்காக. ஓகே, ஸோ மக்களே, ஸ்வீட் உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்கு. மற்றது கொக்கோவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸ்பெஷலி ஃபாரின் கண்ட்ரீஸில் கொக்கோ வந்து வேரியஸ் கான்சன்ட்ரேஷன்ஸில் இருக்கும். சிலது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அது குறைவாக போட்டாவே காணும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிறகு அதையும் நான் சொல்லலை. ஓகே, ஸோ இப்போ நாம் கடைசியாக நம்ம கார்ன் ஸ்டார்ச் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கார்ன் ஸ்டார்ச் இதில் இருக்குது. தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி. ஓகே, இது வந்து ஹாட் வாட்டர் இல்லை, ஜஸ்ட் நார்மல் டேப் வாட்டர். ஹாட் வாட்டர் போட்டால் இப்படி கரையாது, பிறகு அதை மிக்ஸ் பண்ண கஷ்டம். சரி, இப்போ நாங்கள் இதை இதில் ஆட் பண்ணோம். ஓகே, இப்போ கீப் ஸ்டரிங். ஏன்னா இப்போதான் எல்லாமே திக்காகி கொஞ்சம் பபிள்ஸ் மேலே வரும். ஸோ குட்டீஸ் நீங்கள் செய்கிறேன்னா இப்போ அம்மாவுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்குது, எல்லாம் பபிள் ஆகிக்கிட்டு திக்கா இருக்கு எங்களோட புடிங். ஸோ கன்சிஸ்டன்சி வைஸ் இந்த கன்சிஸ்டன்சி சூப்பர், இது செட் ஆகும். விருப்பம் பண்ணா டேஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம், உங்க ஸ்வீட் எல்லாம் ஓகேயா இருக்காண்டு. ஓகே, ஸோ இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை இங்கால எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி. ஓகே, ஸோ நாங்கள் புடிங் பாட்டை செட் பண்ணி கூல் ஆகிறதுக்கு வச்சிருக்கோம். கூல் ஆகண்டா ஜஸ்ட் வெளியிலே வச்சிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு ஹஸ்பண்ட் உதவி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், இல்லாட்டி நீங்களே செய்யலாம். ஸோ இதில் கிளாஸில் நான் ஒரு கப் ஹாட் வாட்டர் எடுத்துட்டு அதில் நாங்கள் இந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மிச்சத்தை 2 டீஸ்பூன் ஆட் பண்ணேன். ஓகே, ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த பிஸ்கட்டை இந்த காஃபியில் டிப் பண்ணிட்டு ஜஸ்ட் 1 டிப் அண்ட் நாங்கள் இந்த டிஷ்ஷில் லைன் பண்ணிக்கிறோம். நீங்கள் குட்டீஸ்க்கு கொடுக்குறேன்னா ரொம்ப சின்ன பிள்ளைலண்டா காஃபி புடிங்ல ஆட் பண்ணி காஃபி இதுலேயும் கொஞ்சம் டூ மச்சாக இருக்கும். அதனால குட்டீஸ்க்கு நீங்கள் இந்த மில்க்ல கூட டிப் பண்ணி கொடுக்கலாம்.
சரி மக்களே, ஸோ இங்க எங்களோட கஜு இருக்கு தானே, இதை வந்து நம்ம வெட்டி ஹஸ்பண்ட் கொடுத்து இடிச்சு தர சொல்லுவோம். ஓகே, ஸோ இதாக இருக்கு எங்களோட கூலான, நாட் கம்ப்ளீட்லி கூல் பட் ஓரளவு கூலான சாக்லேட் லிக்விட். ஸோ இதை நாங்கள் இதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் லேயர் பிஸ்கட்ஸ் போட்டு அதில் அந்த லேயர் சாக்லேட்டால் ஃபில் அப் பண்ணேன். ஓகே, இப்போ நாங்கள் செகண்ட் லேயர் போடுவோம். செகண்ட் லேயர் நான் காஃபியில் டிப் பண்ணலை, ஜஸ்ட் டிரெக்டாகவே போடுறேன் பிகாஸ் இதுவும் ஹாட்டாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த லேயருக்கும் நாங்கள் இப்போ சாக்லேட் மேலால ஃபைனல் லேயர் அண்ட் நம்ம லாஸ்ட் லேயர் சாக்லேட். ஓகே, ஸோ நாங்கள் புடிங் இஸ் ஆல்மோஸ்ட் ரெடி, எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ கடைசியாக என் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு இடித்த இந்த கேஷ்யூ நட்ஸை மேலால் போட போகிறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வேறு நட்ஸ் போடலாம், ஆட் பண்ணலாம், டோட்டலி உங்கள் சாய்ஸ். ஓகே மக்களே, ஸோ இதுதான் நாங்கள் இன்னைக்கு செஞ்ச பிஸ்கட் புடிங். ரொம்ப சிம்பிள். இது இப்போ நான் ஃப்ரிட்ஜில் போட்டு ஒரு 3 hours நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா ஹஸ்பண்ட் கொடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். 3 hours later. என்ன பேபி, புடிங் நல்லா தானே இருக்கு? அன்னைக்கு மாதிரி சாப்பாடு மாதிரி இல்லே? சும்மா சொல்லப்போதா, நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு எங்களோட இந்த vlog பிடிச்சிருந்தா, இது மாதிரி இன்னும் ரெசிபிஸ் விருப்பமாக இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.